12th computer science chapter 8 strings and string manipulation and the lesson la nam adutha paakapora topic 8.4 modifying and deleting strings so in the topic la irundhu nama vandu indha video la discuss pannalam so modifying and deleting strings abindrathu possible ah strings la abina nama first day in the previous video la paatha maadhiri strings abinaale vandu immutable abdi nama sollirukom so adu vandu immutable abindratha vandu or example ah koduthirukanga As you already learned, strings in Python are immutable. That means once you define a string, modifications or deletion is not allowed. If you want to modify the string, a new string value can be assigned to the existing string value. So, na mera modify pannanu abdi nanacha adu possible kadiyadu. So, adukku badala neenga thirumbum vandu oru new string ah vandha andha object ku assign pannalam abdi solirukanga. So or example vandu idhula str1 equal to how are you abindrada vandu store pannirukanga str1 of 0 equal to a abdin na change panna try pannumbodhu adu enna ungalku pandrathu abina error vandu ungalku display pannadhu type error str object does not support item assignment so item assignment abindrathu string la allowed kadaiyadhu okay so ipo indha maadhiri idu problems irukumbodhu nama enna pananum appadina nama vandu specific ah and string e vandu restore pananum vera oru string ah vandu nama assign panni store pananum so in the above example string variable str1 has been assigned with the string how are you in the statement 1 in the next statement we try to update the first character of the string with the character a but python will not allow the update and it shows the type error To overcome this problem, you can define a new string value to the existing string variable. Python completely overwrite new string on an existing string. So str1 la how are you nu irukku. So adhe vandha how about you abrina maathi kudukum bodhu enak adha enna va change aiduna how about you abrina or new value ah vandha restore aidu. Ungalku how are you abrina data ve ungalku irukada adu overwrite aidu how about you abrina data la ungalku store aagum. So in the method la da nama data va vandu change panna mudiyum modify panna mudiyum string la appdinu vandu nama or example kuduthirukanga and innor or method nama enna use pannalam appdina replace nu or option irukku so adu eppadi work aagudhu nu paakalam usually python does not support any modification in its string but it provides function replace to change all the occurrence of a particular character in a string so replace enna pannum appadina enna character nama solromo and particular character ah vandu engala irukko ella edathilum replace pannidum so adha and option namak theva padumbodhu replace option ku polam so replace character 1 and character 2 so character 1 abindrathu vandu ungalku एन्ना कैरेक्टर ऑलरेडी अंदर स्ट्रिंग स्पेसिफाई पन्नदु कैरेक्टर 1 सो अंदर कैरेक्टर वंदु एन्नवा चेंज पन्ननुमो कैरेक्टर 2 आ इरुकुं सो इप्पो इंद एग्जांपल ला वंदुट्टु नम्म पार्त्तोम्ना हाउ आर यू अप्पडिनु स्टोर आ इरुक्कु इंद स्ट्रिंग ला एसटीआर 1 ला हाउ आर यू अप्पडिनु स्टोर आ इरुक्कु இந்த ஹவர் யூல இருக்கல இருக்கிற ஓ எல்லாமே வந்துட்டு நம்ம என்னவா ரீப்ளேஸ் பண்ண போறோம்னா ஈன் ரீப்ளேஸ் பண்ணலாம் so ova vandu first character 1 ah vandu nama kudukonum and replace panna vendiya character ah vandu endha character vechi replace pannanumo andha character ah vandu character 2 ah kudukonum so inga e ah vechi nama replace panna porom adanal e vandu character 2 print str1.replace o comma e appdin kudukumbodhu engalla o indra character irukum anga ella edathilum e indra character ala replace aidum सो हव आर यू अब डेटा एसटीआर 1 ले इरुंदद उंगलुक्कु एन्नवा मारिडुच्चु अप्पडिनु पार्त्ता इंद माधिरी उंगलुक्कु मारिरुक्कुम अंड नेक्स्ट डेलीट कमांडुम वंदुट्टु नम्मलाल ओरु पर्टिक्युलर कैरेक्टरुक्कु वंदु नम्म डेलीट पण्ण मुडियादु बट अंद स्ट्रिंगे डेलीट पण्णणुम्ना नम्म स्ट्रिंगे वंदु डेलीट कमांड यूस पण्णि डेलीट पण्णलाम similarly as modification python will not allow deleting a particular character in a string whereas you can remove an entire string variable using delete command so on the string variable e vandu nam delete pannalam but particular character delete panna mudiyadhu so str1 equal to how are you abindradhula delete str1 of 2 adhaadu second index la iruka character ah nama delete pannadukaga solrom second index appadina indha edathila ungalku enna varum w abindrada vandu ungalku second index la irukra character adhu delete pananum abindradukaga str1 of 2 abin kudukumbodhu ungalku enna ungalku kaamikkaradhu python appadina type error kaamikum
str object doesn't support item deletion. So item deletion you support பண்ணாது அப்படின்றதா சொல்றாங்க. And then ஒரு string அந்த string variable delete பண்ணனும் அப்படினா அது possible. So இப்ப string ல ஒரு data இருக்கு. இப்ப நான் delete str1 னு கொடுத்தேன் அப்படினா அந்த string வந்து delete ஆயிடும். error எதுவும் தராது. So ஏன் வந்து திரும்பவும் இந்த print str1 அப்படின்றது கொடுத்திருக்காங்கனா அந்த str1 ன்ற variable இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்காக. So delete ஆனதுக்கப்புறம் நான் print பண்ண ட்ரை பண்ணும்போது name error வரும். Name str1 not defined. So அந்த மாதிரி ஒரு variable இல்ல அப்படினு வந்துட்டு உங்களுக்கு display பண்ணி காமிக்கும். So இதுதான் வந்துட்டு string modification and deletion topic. So string modification and deletion topic நம்ம python ல ஒரு வாட்டி example பார்த்தலாம். மாடிஃபையிங் டெலிட்டிங் வந்து நம்ம பைத்தனில் இன்டர்ஃபேஸில் எப்படி ஒர்க் பண்ணுறது இல்லை அப்படின்றத வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து எஸ்டிஆர் ஒன்ல ஹவ் ஆர் யூ அப்படின்னு ஸ்டோர் பண்ணியிருக்கோம். நான் இப்போ வந்து ஜஸ்ட் வந்து எஸ்டிஆர் ஒன்ல இருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கேரக்டரை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நான் இண்டெக்ஸ் நம்பர் கொடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஜஸ்ட் எஸ்டிஆர் ஒன் ஆஃப் ஜீரோ அப்படின்னு கொடுத்தேன்னா எனக்கு என்ன கேரக்டர் இருக்கோ ஜீரோ இண்டெக்ஸ் அது வந்து எனக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். ஸோ எஸ்டிஆர் ஒன் ஆஃப் ஜீரோ. அதே மாதிரி இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் எஸ்டிஆர் ஒன் ஆஃப் ஃபைவ் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ஃபிஃப்த் இண்டெக்ஸில் என்ன கேரக்டர் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதை என்டர் பண்ணும்போது ஃபிஃப்த் இண்டெக்ஸில் ஆறுன்னு இருக்குது. ஸோ இண்டெக்ஸ் நம்பர் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஹெச் ஜீரோ ஒன் டூ இந்த ஸ்பேஸும் கவுண்ட் ஆகும். த்ரீ ஃபோர் அண்ட் ஃபைவ். ஸோ ஆறுன்றது தான் வந்து எதில் இருக்குது அப்படின்னா ஃபிஃப்த் இண்டெக்ஸில் இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம இண்டெக்ஸ் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் ஸ்ட்ரிங்கில் இருக்கிற கேரக்டர்ஸை வேல்யூஸை வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போது நான் இந்த இண்டெக்ஸ் நம்பரை ஸ்பெசிஃபை பண்ணி அந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு வேறு ஒரு கேரக்டரை ஸ்டோர் பண்ண ட்ரை பண்ணேன். எஸ்டிஆர் ஒன் ஆஃப் அப்படின்னு கொடுத்து இப்போ இண்டெக்ஸ் ஒன்னில் வந்துட்டு எனக்கு சேஞ்ச் பண்ணணும், வேல்யூ ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இ அப்படின்னு மாற்றணும்னு வச்சுக்கோங்க. ஸோ எஸ்டிஆர் ஒன் ஈக்குவல் டூ அப்படின்னு கொடுத்து இ அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா பைத்தன் எஸ்டிஆர் ஆப்ஜெக்ட் டைப் எரர் வந்து த்ரோ பண்ணும். எஸ்டிஆர் ஆப்ஜெக்ட் டஸ் நாட் சப்போர்ட் ஐட்டம் அசைன்மெண்ட். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரிங்கை வந்து ஐட்டம் அசைன்மெண்ட் யூஸ் பண்ணி நம்ம மாற்ற முடியாது. ஸோ ஏன்னா வந்து இதுக்கான ப்ராப்பர்ட்டி என்ன ஸ்ட்ரிங் அப்படின்னா இது வந்து இம்யூட்டபிள், மாடிஃபை பண்ண முடியாது அப்படின்றதுனால. ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து நம்ம மாற்ற முடியாது. அப்போ இதை வந்து நான் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா நான் இப்போது இந்த எஸ்டிஆர் ஒன் வந்து அதில் இருக்கிற வேல்யூவை வந்துட்டு ஜஸ்ட் வந்து வேறு ஒரு வேல்யூவாக சேஞ்ச் பண்ண போகிறேன். எப்படி சேஞ்ச் பண்ண போகிறேன், எனக்கு இண்டெக்ஸ் ஒன்னில் ஈயாக மாறணும். ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் வந்து ஹெச்இடபிள்யூன்னு எழுதிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து நான் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு இது ஒரு புது வேல்யூவாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஜஸ்ட் நான் என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ உங்களுக்கு எஸ்டிஆர் ஒன்னில் என்ன வேல்யூ இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ்டிஆர் ஒன்னில் வந்துட்டு நமக்கு ஹவ் ஆர் யூன்றதுக்கு பதிலாக ஹெச்இடபிள்யூன்னு வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு புது வேரியபிளாக வந்துட்டு உங்களுக்கு அசைன் ஆகிடும் வேல்யூவில். ஸோ இந்த மாதிரி நம்ம எதாவது சேஞ்ச் பண்ணணும்னா ஸோ இதை நம்ம வந்து நியூ வேல்யூவாக தான் ரீப்ளேஸ் பண்ணி சேஞ்ச் பண்ண முடியும். ஓகே, அடுத்த மெத்தட் அப்படின்றது வந்து நான் ரீப்ளேஸ் எப்படி யூஸ் பண்ணுறது ஸ்ட்ரிங்கில் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்ட்ரிங்கில் வந்துட்டு எங்கெல்லாம் ஈன்னு இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஓன் மாற்றணும், இல்லை எங்கெல்லாம் வந்து எனக்கு வேறு ஒரு லெட்டராக மாற்றணும் அப்படின்னும் போது ரீப்ளேஸ் யூஸ் பண்ணி நம்ம மாற்றலாம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இ அப்படின்றது எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஓன் மாற்ற போகிறோம். ஏன்னா வந்து நான் இங்கே இந்த இடத்துல எனக்கு ரெண்டு இடத்துல ஈன்னு இருக்குது.
ஸோ அது வந்து ரெண்டு இடத்துலையும் ஓன் மாதிரி தான் அப்படின்னு நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத செக் பண்ணலாம். ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணலாம். என்டர் ப்ரெஸ் பண்ணும்போது ஜஸ்ட் பாருங்கள் அவுட்புட் உங்களுக்கு என்ன வருது, HOWARONு வந்துருச்சு, ஈக்கு பதிலாக ஓ அப்படின்னு வந்துருச்சு, யூ அண்ட் யூ ஆஸ் இட் இஸ் அப்படியே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரீப்ளேஸ் அப்படின்றது யூஸ் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் இந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் எங்கெல்லாம் அக்கர் ஆகிறதோ அந்த கேரக்டரை வந்து இந்த செகண்ட் கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிடும். ஸோ இந்த ரீப்ளேஸ் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம வந்து சேஞ்சஸ் வேணும் அப்படின்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த மெத்தட் வந்து டெலீட் மெத்தட். ஓகே, டெலீட் கமாண்ட் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். அண்ட் ஸோ டெலீட் வந்து ஒரு பர்டிகுலர் கேரக்டர் டெலீட் பண்ண முடியுமா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு டெலீட் அப்படின்னு எஸ்டிஆர் ஒன் ஆஃப் ஜீரோ அப்படின்னு கொடுத்தா ஆப்ஜெக்ட் டசின் சப்போர்ட் ஐட்டம் டெலிஷன் அப்படின்னு வந்துடும். ஸோ எனக்கு ஸ்ட்ரிங்கே டெலீட் பண்ணணும் அப்படின்னா அது நான் பண்ணலாம். ஸோ நான் எஸ்டிஆர் ஒன் அப்படின்னு நான் கொடுக்குறேன் நான், டெலீட் எஸ்டிஆர் ஒன் அப்படின்னா. ஸோ உங்களுக்கு எரர் எதுவும் த்ரோ பண்ணலை, ஜஸ்ட் அப்படியே ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஸோ இட் மீன்ஸ் டெலீட் ஆகிடுச்சு ஸ்ட்ரிங்கை. ஸோ அதை செக் பண்ணதுக்கு நான் வந்து எஸ்டிஆர் ஒன்னை வந்து டிஸ்பிளே பண்ண ட்ரை பண்ணுறேன். எரர் எது என்ன பண்ணுறது அப்படின்னா எரர் காமிக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு எஸ்டிஆர் ஒன் அப்படின்றது டிஃபைனே ஆகலை அப்படின்னு. ஸோ அப்போது டெலீட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ அடுத்த டாபிக் இதில் இருக்கிறது வந்து நமக்கு இந்த புக்கில் இருக்கிறது வந்து ஸ்ட்ரிங் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ ஸ்ட்ரிங் ஆப்ரேட்டர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு கன்காட்டினேஷன், அப்பெண்டர், ரிப்பீட்டிங், ஸ்ட்ரிங் ஸ்லைசிங்லாம் இருக்குது. ஸோ அது ஒவ்வொன்றா வந்து அதையும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ கன்காட்டினேஷன், கன்காட்டினேஷனை ரெண்டு ஸ்ட்ரிங்கை வந்து ஜாயின் பண்ணி நமக்கு டிஸ்பிளே பண்ணும் அந்த மெத்தடை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா கன்காட்டினேஷன் சொல்லுவோம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து ப்ளஸ்ன்ற ஆப்ரேட்டர். ஸோ நான் வெல்கம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிங்கோட வந்து இன்னொரு ஒரு ஸ்ட்ரிங்கை வந்து ஜாயின் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் ஜஸ்ட் என்ன பண்ணேன், வெல்கம் ப்ளஸ் அப்படின்னு கொடுத்துட்டேன். என்ன ஸ்ட்ரிங் வேணுமோ அந்த ஸ்ட்ரிங்கை நீங்கள் அப்படியே ஜஸ்ட் டைப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி வெல்கம் கணினியரம் அப்படின்னு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். ஸோ இதுவே வந்து நான் வேரியபிளில் ஸ்டோர் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் எஸ் ஒனில் ஒரு கேரக்டர் இருக்க ஒரு டெக்ஸ்ட் இருக்குது, இன்னொரு இதில் வந்து இன்னொரு ஒரு வேரியபிளில் இன்னொரு டெக்ஸ்ட் இருக்குன்னா இன்னொரு ஸ்ட்ரிங் இருக்குன்னா அதையும் நம்மளால் ஜாயின் பண்ண முடியும். ஸோ நான் எஸ் ஒன் எஸ் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியபிள் யூஸ் பண்ணுறேன், ரெண்டு வேல்யூ ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் நம்ம எப்படி வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எஸ் ஒன் ப்ளஸ் எஸ் டூ அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி கம்பைன் பண்ணி கன்காட்டினேட் பண்ணி உங்களுக்கு ஜஸ்ட் டிஸ்பிளே பண்ணிவிடும். ஸோ இது வந்து கன்காட்டினேஷனோட யூஸ். அடுத்தது வந்து அப்பெண்ட். அப்பெண்ட் அப்படின்றது என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸாக என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூவோட சேர்ந்து உங்களுக்கு இந்த வேல்யூவும் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதுதான் வந்து அப்பெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எஸ் ஒன்ல வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரிங் இருக்கு, ஹாய்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு ஸ்ட்ரிங்கு. ஓகே, இப்போ இந்த ஹாய்வோட வந்து எனக்கு ஹலோவும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நான் இதோட ஜஸ்ட் வந்து எஸ் ஒன் ஈக்குவல் டு ஹலோ அப்படின்னு கொடுத்தா எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு ஹாய்ன்றது ரீப்ளேஸ் ஆகி ஹலோ அப்படின்னு வந்துடும். எனக்கு எனக்கு வந்து கம்பைன் ஹாய் ஹலோ அப்படின்றது கம்பைன் பண்ணணும் அப்படின்னா அது பாசிபிள் கிடையாது. இப்போ நான் எஸ் ஒன்னை வந்து டிஸ்பிளே பண்ண ட்ரை பண்ணும்போது எனக்கு ஹலோ தான் வரும், ஹாய்ன்றது ரீப்ளேஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த அப்பெண்ட் அப்படின்றது. ஸோ அப்பெண்ட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ப்ளஸ் ஈக்குவல் டு. ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம எஸ் ஒன்னில் வந்து இப்போ ஹலோன்னு இருக்குது, நம்ம எஸ் டூவில் வந்து ஹாய் அப்படின்னு நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ எப்படி வந்து அப்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எஸ் டூ ப்ளஸ் ஈக்குவல் டு எஸ் ஒன் அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ எஸ் டூ ப்ளஸ் ஈக்குவல் டு அப்படின்றதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு எஸ் ஒன் ப்ளஸ் எஸ் டூ அப்படின்றது தான் மீனிங். ஸோ எஸ் ஒன்னில் என்ன இருக்குது, சாரி எஸ் டூ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து டூவாக மாற்றிக்கோங்க. எஸ் டூ இஸ் ஈக்குவல் டு எஸ் டூ
plus s1. So s2 plus is equal to s1 அப்படினா அதுக்கான மீனிங் வந்து s2 is equal to s2 plus s1. So s2 ல என்ன இருக்கு ஹைன்னு இருக்கு. So ஹை plus s1 ல என்ன இருக்கு ஹலோன்னு இருக்கு. ஹலோ அப்படின்றது ரெண்டும் கம்பைன் ஆகி உங்களுக்கு கன்கேட்டினாயி s2 ல போய்ட்டு ஸ்டோர் ஆயிடும். ஓகே, ஸோ அதுதான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம எஸ் டூ அப்படின்றது இப்போ வந்து ஸ்டோர் ஆகிடுச்சு. இப்போ எஸ் டூவை நம்ம டிஸ்பிளே பண்ணும்போது ஹாய் ஹலோ அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ரிப்பீட்டிங். ரிப்பீட்டிங் அப்படின்றது நம்ம ரிப்பீட்டடாக வந்துட்டு எத்தனை வாட்டி வேணும்னாலும் ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரிங்கை வந்து டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளே பண்ணலாம். ஸோ அது வந்து நம்ம ஜஸ்ட் வந்து இப்போ எஸ் டூவை வந்து நான் ஒரு ஃபோர் டைம்ஸ் நான் ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னா எஸ் டூ இன்ட்டு ஃபோர் அப்படின்னு நான் கொடுத்தேன்னா அது ஃபோர் டைம்ஸ் வந்து எனக்கு ரிப்பீட் பண்ணி எங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிவிடும் எஸ் டூ இன்ட்டு ஃபோர் அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்லேயும் கொடுக்கலாம், ஆர் வந்து டேரெக்டாகவும் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். புக்கில் கொடுத்துருக்கும்போது வந்து உங்களுக்கு ப்ரிண்ட்டில் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மெத்தட் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு என்ன மெத்தட் வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ எஸ் டூ இன்ட்டு ஃபோர் கொடுத்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோட்ஸ் வந்து வராது ப்ரிண்ட்டில் கொடுக்கும்போது. பட் நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி இதில் கொடுக்கும்போது எஸ் டூ இன்ட்டு ஃபோர்னால் உங்களுக்கு கோட்ஸில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அவ்வளோதான். ஓகே, அடுத்த டாபிக் வந்து ஸ்ட்ரிங் ஸ்லைசிங். ஸோ ஸ்ட்ரிங் ஸ்லைசிங் அப்படின்றது என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்ட்ரிங்லேருந்து ஒரு சப் ஸ்ட்ரிங்கை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து ஸ்ட்ரிங் ஸ்லைசிங் சொல்கிறோம். ஒரு பெரிய ஸ்ட்ரிங்லேருந்து எனக்கு ஒரு பர்டிகுலர் கேரக்டர் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா அதை நம்ம ஸ்லைஸ் பண்ணி நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்கு வந்து ஒரு வேல்யூ ஸ்டோர் பண்ணலாம். ஸோ எஸ்டிஆர் ஒன் அப்படின்றதுல வந்துட்டு திருக்குறள் அப்படின்னு நம்ம ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இந்த டெக்ஸ்ட் இந்த ஸ்ட்ரிங் வந்து ஸ்டோர் ஆயிருக்கு எஸ்டிஆர் ஒன்ல. இப்போ எஸ்டிஆர் ஒன்ல வந்து ஜீரோத் இண்டெக்ஸில் இருக்கிறத எனக்கு ஜஸ்ட் டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் எஸ்டிஆர் சாரி ஸ்மால்ஸில் எஸ்டிஆர் ஒன் அண்ட் இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் தான் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே உங்களுக்கு எந்த இண்டெக்ஸ் நம்பர் வேணுமோ அந்த இண்டெக்ஸ் நம்பரை ஸ்பெசிஃபை பண்ணிக்கலாம். எஸ்டிஆர் ஜீரோன்னு கொடுக்கும்போது ஜீரோத் இண்டெக்ஸில் இருக்கிற டேட்டா வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். டீன்றது வந்து எனக்கு டிஸ்பிளே ஆகுது. இப்போ எனக்கு ஜீரோவில் இருந்து ஒரு நாலு கேரக்டர்ஸ் வேணும் அப்படின்னா அதை நான் எப்படி வந்து ஸ்பெசிஃபை பண்ணுவேன்? ஸோ அதுக்கு வந்து எஸ்டிஆர் ஒன் அண்ட் தென் ஸ்கொயர் பிராக்கெட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன இண்டெக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் ஜீரோத் இண்டெக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா ஜீரோத் இண்டெக்ஸ் அண்ட் தென் உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ அந்த இண்டெக்ஸோட ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு THIR வரைக்கும் வேணும் அப்படின்னா இப்போ டீன்றது ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஹெச்ன்றது ஒன்று அண்ட் ஐன்றது டூ ஆர்ன்றது ஃபோர் ஆர். அப்போது வந்து நம்ம எது வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னா ஃபைவ் வரைக்கும் கொடுக்கணும். சாரி ஃபோர் வரைக்கும் கொடுக்கணும். இப்போ நம்ம இது வரைக்கும் போகும்போது ஜீரோ ஜீரோ ஒன் டூ த்ரீ ஆறுன்றது ஆறு வரைக்கும் நமக்கு வேணும்னா ஆறுன்றது இண்டெக்ஸ் நம்பர் த்ரீ, த்ரீ ப்ளஸ் ஒன்னுனா ஃபோர். ஸோ ஃபோர் வரைக்கும் நீங்கள் இங்கே கொடுத்துக்கோங்க. ஸோ ஃபோர் வரைக்கும் கொடுக்கும்போது நமக்கு என்ன வரும், THIR வரைக்கும் வரும். ஸோ நம்ம இந்த எண்ட் வேல்யூ எப்பயுமே பைத்தனில் வந்துட்டு எந்த வேல்யூ கொடுக்குறோமோ அதுலேருந்து ஒரு நம்பரை வந்து சப்ராக்ட் பண்ணிக்கும், டிக்ரீஸ் பண்ணிக்கும். அதாவது ப்ரீவியஸ் வரைக்கும் எடுத்துக்கும். ஸோ த்ரீ வரைக்கும் எடுத்துக்கும், த்ரீ வரைக்கும் எடுத்துக்கும் அப்படின்னும் போது உங்களுக்கு தேர்ட் இண்டெக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகே, இப்போ வந்து எனக்கு ஸ்டார்டிங் இண்டெக்ஸ் ஸ்பெசிஃபை பண்ண வேண்டாம். ஸ்டார்டிங் இண்டெக்ஸ் ஸ்பெசிஃபை பண்ணாமல் எனக்கு வந்து ஸ்டார்டிங் இண்டெக்ஸ்லேருந்து வரணும் அப்படின்றத நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா எஸ்டிஆர் ஒன் அண்ட் இதில் வந்து ஸ்டார்டிங் இண்டெக்ஸ் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணலைன்னா பை டிஃபால்ட் பிகினிங்லேருந்து எடுத்துக்கும். ஸோ ஜீரோத் இண்டெக்ஸ்லேருந்து எடுத்துக்கும். நான் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்க வேண்டாம், ஜீரோத் இண்டெக்ஸ்லேருந்து தான் பண்ண போகிறேன் அப்படின்னா ஜஸ்ட் கோலன் கொடுத்துட்டா போதும் கோலன் கொடுத்துட்டேன். அண்ட் தென் எனக்கு எண்டிங் இண்டெக்ஸ் வந்து நான் ஃபோர்ன்னு கொடுக்குறேன். ஸோ எண்டிங் வந்து எனக்கு ஜீரோ இங்கே பிகினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபோர் வரைக்கும் எனக்கு ப்ரிண்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஃபோர்த் இண்டெக்ஸ் வரைக்கும் அப்படின்றத நான் ஸ்பெசிஃபை பண்ணிடுறேன். ஸோ ஃபோர்னால் நமக்கு THIR த்ரீ வரைக்கும் உங்களுக்கு ப்ரிண்ட் ஆகும். ஓகே, இப்போ வந்து எனக்கு பிகினிங் மட்டும் எனக்கு தெரியும். நான் வந்து எஸ்டிஆர் ஒன்னில் வந்து பிகினிங் இண்டெக்ஸ் கொடுத்துட்றேன். எனக்கு லாஸ்ட் இண்டெக்ஸ் எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா
நீங்கள் அதை வந்து ஸ்பெசிஃபை பண்ணணும் தேவையில்லை. லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னும்போது நீங்கள் வந்து பிகினிங் இண்டெக்ஸை கொடுத்துட்டு கோலன் கொடுத்துட்டு அண்ட் எண்ட் வேல்யூ வந்து நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே டிஸ்பிளே ஆகும். ஸோ இதே வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல வந்து பிகினிங் வந்து 5-1 கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. 5-லேருந்து கடைசி வரைக்கும் அப்படின்னா, ஸோ 5th இண்டெக்ஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் என்ன ஸ்ட்ரிங் இருக்கோ அந்த ஸ்ட்ரிங்கில் வேல்யூ ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இது வந்து ஸ்ட்ரிங் ஸ்லைசிங்கான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அடுத்தது வந்து ஸ்ட்ரைட் வென் ஸ்லைசிங் ஸ்ட்ரிங் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம வந்து என்ன ஸ்டெப் வேல்யூ கொடுக்குறோமோ அந்த ஸ்டெப் வேல்யூக்கு வந்துட்டு உங்களுக்கு ஜம்ப் ஆகி அந்த இடத்துக்கு அந்த இடத்துல என்ன கேரக்டர் இருக்கோ அந்த கேரக்டரை டிஸ்பிளே பண்ணும். ஓகே, சே ஃபார் எக்ஸாம்பிள் STR 1 வந்துட்டு நம்ம எப்படி ஸ்ட்ரைட் பண்ண போகிறோம் அப்படின்னா, பிகினிங்லேருந்து ஸ்ட்ரைட் பண்ண போகிறோம். பிகினிங்லேருந்து ஆரம்பித்து ஓகே, அண்டு நம்ம எண்டு வந்து ஒரு 8 வரைக்கும்னு வச்சுக்கலாம். அண்ட் எத்தனை கேரக்டர்ஸ் ஜம்ப் ஆகணும் அப்படின்னா 2 கேரக்டர்ஸாக ஜம்ப் ஆகணும் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு வேல்யூ டிஸ்பிளே ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதிரி TIUK அப்படின்னு வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு அப்படின்னா, 0th இண்டெக்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் நம்பர் இந்த ஸ்டார்டிங் வேல்யூவை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிட்ரீவ் பண்ணணும், T வந்துடும். ஸோ இந்த ஃபஸ்ட்லேருந்து அடுத்த செகண்ட் கேரக்டர் என்ன, ஸோ H இஸ் 1 அண்ட் I இஸ் 2. ஸோ செகண்ட் கேரக்டர் I வரும். அதுக்கப்புறம் R1 U2, ஸோ செகண்ட் யூவை வந்து டிஸ்பிளே பண்ணும். அகெயின் வந்துட்டு உங்களுக்கு யூலேருந்து 1 and 2 கேன்றதை வந்து ரிட்ரீவ் ஆகும். ஸோ உங்களுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், உங்களுக்கு எண்ட் வேல்யூ வந்து 8 கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய கேரக்டர் நமக்கு எது வரைக்கும் வந்து அக்செப்ட் பண்ணும் அப்படின்னா 7 வரைக்கும் தான். 0லேருந்து 7 வரைக்கும் 2 கேரக்டர்ஸ் தான் மூவ் பண்ணி டிஸ்பிளே பண்ணும். ஸோ 0, 1, 2, 3, 4, 5, 6, 7 வரைக்கும் உங்களுக்கு எடுத்துருக்கு, யூ வரைக்கும் எடுத்துகிட்ருக்கு. ஸோ யூ வரைக்கும் உங்களுக்கு எடுத்துகிட்டு ஜஸ்ட் அது வரைக்கும் உங்களுக்கு 2-2 ஜம்ப் பண்ணும்போது TIUK அப்படின்னு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். ஸோ இது வந்து ஸ்ட்ரைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இதுவே வந்துட்டு நமக்கு பிகினிங்கும் அண்ட் எண்டிங்கும் வேண்டாம், ஹோல் ஸ்டிங்கை வந்து எவ்ரி செகண்ட் கேரக்டரை எனக்கு டிஸ்பிளே பண்ண அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, ஜஸ்ட் பிகினிங் அண்ட் எண்டிங் வேல்யூவை ஸ்பெசிஃபை பண்ண வேண்டாம் நீங்கள். அண்ட் ஜஸ்ட் இப்படியும் கொடுக்கலாம், இல்லை பிகினிங் அண்ட் எண்டிங் கொடுக்கணுன்னாலும் 0 கொடுத்துட்டு லாஸ்ட் கேரக்டரோட இண்டெக்ஸ் என்னவோ அதோட +1 ஆட் பண்ணி கொடுத்துக்கிட்டாலும் நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் அதர்வைஸ் நீங்கள் இப்படியே சிம்பிளாக கொடுத்துடலாம், STR 1:: அகெயின் கோலன் அண்ட் தென் எத்தனை ஸ்டிங்ஸ் வந்து எத்தனை கேரக்டர்ஸ் வந்து ஜம்ப் பண்ணணுமோ ஸ்ட்ரைக் பண்ணணுமோ அத்தனை கேரக்டர்ஸை வந்து நீங்கள் இங்கே ஸ்பெசிஃபை பண்ணணும். ஸோ இப்போ ஸ்பெசிஃபை பண்ணும்போது ஃபஸ்ட்டு கேரக்டர் டீன்றது ரிட்ரீவ் பண்ணும். ஃபஸ்ட்லேருந்து அடுத்த செகண்ட் ஜம்ப் உங்களுக்கு செகண்ட் கேரக்டர் எங்கே இருக்குது அப்படின்னா H is 1, I 2. ஸோ செகண்ட் கேரக்டரை டிஸ்பிளே பண்ணும். அதுக்கப்புறம் R1 U2, ஸோ யூன் டிஸ்பிளே பண்ணும். K 1, அடுத்து கே வந்து உங்களுக்கு 2 இருக்கும். ஸோ செகண்ட் கேரக்டர் டிஸ்பிளே பண்ணும். அண்ட் U1 R2, ஸோ R டிஸ்பிளே பண்ணியிருக்கு. A1, அதுக்கப்புறம் L2, ஸோ L டிஸ்பிளே பண்ணியிருக்கு. இந்த மாதிரி 2 கேரக்டர்ஸாக வந்து உங்களுக்கு செகண்ட் கேரக்டர்ஸை வந்து எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். இது வந்து ஸ்ட்ரைடோட ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து இதுவே வந்து எனக்கு ரிவர்ஸில் வேணும்னு வச்சுக்கோங்க. ரிவர்ஸ்லேருந்து எனக்கு ஸ்ட்ரைட் ஆகணும் அப்படின்னா மைனஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ்லேருந்து பிகினிங் வரைக்கும் உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். ஸோ இப்போ பார்த்தோன்னா, இப்போ -2, அதாவது -2 அப்படின்னா ரிவர்ஸ் இண்டெக்ஸிங் பண்ணுறோம். ரிவர்ஸ் இண்டெக்ஸிங் பண்ணும்போது லாஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் கேரக்டர் எப்பவுமே அந்த ஸ்டார்டிங்கை வந்து உங்களுக்கு ரிட்ரீவ் பண்ணும். எல்ன்றது ரிட்ரீவ் பண்ணிடுது. அதுக்கப்புறம் ஏவை வந்து 1 R 2, ஸோ செகண்ட் R டிஸ்பிளே பண்ணும். யூ அப்புறம் யூவை வந்து 1 எடுத்துக்கும், கேவை வந்து 2 எடுத்துக்கும். ஸோ செகண்ட் கேரக்டர் கேன்றது டிஸ்பிளேயாக இருக்குது. அதுக்கப்புறம் கே அகெயின் 1 எடுத்துக்கும், யூவை வந்து செகண்ட் கேரக்டராக இருக்கும். ஸோ யூன்றது டிஸ்பிளேயாக இருக்குது. ஸோ யூக்கு அப்புறம் R 1, I 2, அதனால் I டிஸ்பிளேயாக இருக்குது. அதுக்கப்புறம் H 1, T 2, அதனால் செகண்ட் கேரக்டர் வந்து டிஸ்பிளேயாக இருக்குது.
ஸோ ரிவர்ஸில் இருந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே வரும் ஸ்ட்ரைடில். ஸோ பைத்தனில் நம்ம ஸ்ட்ரிங் ஆப்ரேட்டர்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தோம். அண்ட் அதுக்கான தியோரட்டிக்கல் எக்ஸ்பிளனேஷனும் புக்கெலாம் வந்து ஒரு வாட்டி ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணுங்கள். அண்ட் இதில் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது, ப்ரோக்ராம் டு ஸ்லைன் சப்ஸ்ட்ரிங்ஸ் யூஸிங் ஃபார் லுக். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் பிரிண்டிங் நம்ம ப்ரீவியஸ் இதுலேயும் நம்ம பார்த்துருக்கோம். ஜஸ்ட் ஒரு வாட்டி நீங்கள் இதையும் ட்ரை பண்ணுங்கள் ப்ரோக்ராமை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வந்து பிரிண்ட் ஆகும். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து நம்ம ஃபார் லுக். STR1 வந்து கம்ப்யூட்டர்னு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க, இண்டெக்ஸை 0 இன்ஷியலைஸ் பண்ணி ஐஇன் STR1 அப்படின்னும் போது STR1லேருந்து ஒவ்வொரு கேரக்டராக வந்து உங்களுக்கு ஐயில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அண்ட் இது வந்து பிரிண்ட் பண்ணும்போது என்ன எப்படி பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, STR1 ஆஃப் பிகினிங் இண்டெக்ஸ் கொடுக்கலாம், இண்டெக்ஸ் ப்ளஸ் 1 கொடுக்குறாங்க. ஸோ இண்டெக்ஸ் ப்ளஸ் 1 போது எண்ட் வேல்யூ கொடுக்குறாங்க. ஸோ இந்த எண்ட் வேல்யூ கொடுக்கும்போது உங்களுக்கு பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு பிரிண்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு இண்டெக்ஸ் ப்ளஸ் 1 = 0 இருக்குது, இண்டெக்ஸ் ப்ளஸ் 1 = 1 வந்து செகண்ட் ஐட்ரேஷன் அப்போ இன்க்ரிமெண்ட் ஆகும். ஸோ இந்த ஃபார் லுக் ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வரும்போது உங்களுக்கு என்ன இருக்கும், பிகினிங் வந்து 0 இருக்கும் அண்ட் கோலன் இண்டெக்ஸ் ப்ளஸ் 1 கொடுக்கும்போது 0 + 1 அப்படின்னா உங்களுக்கு 1 இருக்கும். ஸோ 1 இருக்கும்போது உங்களுக்கு 0th இண்டெக்ஸில் இருக்க கேரக்டர் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அண்ட் தென் இண்டெக்ஸோட வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆகும். அண்ட் தென் ஐ வந்து அகெயின் அடுத்த கேரக்டருக்கு மூவ் ஆகும். ஸோ இந்த ஐன்றது வந்து ஒரு கவுண்டர் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஐயை வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக இண்டெக்ஸ் வேல்யூவை ஸ்பெசிஃபை பண்ணி ஸ்லைசிங் மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பிரிண்ட் STR1 அப்படின்னும் போது பிகினிங் இண்டெக்ஸ் 0 தான் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அண்ட் தென் இண்டெக்ஸ் ப்ளஸ் 1 போது இண்டெக்ஸோட வேல்யூ ஆல்ரெடி 1 ஆகிடுச்சு, 1 + 1 அப்படின்னா 2 இருக்கும். ஸோ 0 - 2 வரைக்கும் அப்படின்னா 0 and 1 வரைக்கும் உங்களுக்கு கேரக்டர்ஸ் டிஸ்பிளே ஆகும், அதனால் CO அப்படின்னு டிஸ்பிளே ஆகுது. அந்த மாதிரி உங்களுக்கு ஸோ கம்ப்யூட்டர் ஆர் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த பேட்டர்ன் பிரிண்டிங் ப்ரோக்ராம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அண்ட் தென் ஸ்ட்ரைட் வென் ஸ்லைசிங் ஸ்ட்ரிங் தான் வந்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து பைத்தனில் வந்து பார்த்தது ப்ராக்டிக்கலாக. ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்டில் கொடுங்க, கமெண்டில் நான் உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோவில் நம்ம 8.6 ஸ்ட்ரிங் ஃபார்மேட்டிங் ஆப்ரேட்டர்ஸ்லேருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். தேங்க்யூ.